அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா, பல வெளிநாடுகளிலிருந்து வந்து நம்ம ஊரை சுற்றி பார்க்க வந்த விருந்தினரை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம மஞ்சள் மாநகரமான ஈரோட்டில் இருக்கிற வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இது ஈரோட்டில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் சென்னிமலை போகிற வழியில் தாங்க அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து ரைட் சைடு எடுத்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணி போனால் அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இங்கே வரவங்க பைக்கு கார் கொண்டு வந்தீங்கன்னா வெளியவே பார்க் பண்ணிடணும். இதை பார்க் பண்ணுறதுக்கு கட்டணம் பார்த்திங்கன்னா பைக்குக்கு 20 ரூபாயும் காருக்கு 30 ரூபாயும் வசூலிக்கிறாங்க. இங்கே வரவங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இந்த செட்டப் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா முன்னாடியே என்ட்ரி டிக்கெட் வாங்கணும். பெரியவங்களுக்கு 25 ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தாங்க. இயற்கையை ரசிக்க வரும்போது செலவு பண்ண தயங்காதீங்க. முக்கியமாக பைனாகுலர் மறக்காமல் வாங்கிட்டு போங்க. தூரத்துலேருந்து பறவையை பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கும் ரொம்ப தேவைப்படும். ஒரு பைனாகுலருக்கு 50 ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒரு பைனாகுலர் மட்டும் வாங்கிக்கிங்க போதும். இந்த சுவரில் வரையப்பட்ட டிராயிங்ஸ் எல்லாமே இங்கே சீசனுக்கு வந்துட்டு போகக்கூடிய பறவை இனங்கள் தாங்க. இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தில் சுமார் 46 நாடுகள்லேருந்து இடம்பெயர்ந்து வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். மீண்டும் வேறு இடத்துக்கு போயிடும். இங்கே பீக் சீசன் எந்த மாதம்னு கேட்டிங்கன்னா நவம்பர் டு ஏப்ரல் தான். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சரணாலயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது 1996 ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சரணாலயம் சுமார் 200 ஏக்கர் நிலப்பரவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற நடைபாதையில் ஒவ்வொரு பறவைக்கும் தனித்தனியாக போர்டு போட்டு அதனுடைய இனத்தை பற்றியும் வாழும் முறையை பற்றியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. வெளிநாடுகளிலிருந்து வர பறவைகள் கிட்டத்தட்ட 4 மாதம் இங்கேயே தங்கி இருக்குங்க. இந்த கொக்கு வகைகளில் அரிய வகை கொக்குகள் நிறையா இங்கே காணப்படும். இங்கே வரக்கூடிய பறவை இனங்கள் இங்கேயே கூடு கட்டி இனப்பெருக்கம் செஞ்சு குஞ்சு பொரிக்கும். திரும்பவும் வேறு இடத்துக்கு இது பயணம் பண்ணும். இந்த படத்தில் இருக்கிற சாம்பல் நிற கொக்கு வெள்ளோட்டோட அடையாளம். ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா கண்டங்களில் அதிக அளவில் காணப்படும் இந்த பறவை தனிமையை மட்டுமே விரும்பும். கூடு கட்டி வாழ்றதும் தனியாக தாங்க இருக்கும். இங்கே நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாத அரிய வகை பெரிய கொக்குகள் இங்கே பார்க்க முடியும். கொஞ்சம் தூரம் நீங்கள் அப்படியே நடந்து போனீங்கன்னா டாட்டர் வியூ பாயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே விதவிதமான பறவைகள் நிறையா இருக்குது. அதுலேயும் மஞ்சள் மூக்கு நாரைங்கிறது வெள்ளோட்டோட பறவைகள் சரணாலயத்தோட வண்ண ஓவியமாக காட்சியளிக்குது. இதுக்கு இன்னொரு பேர் காட்டு நாரைன்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் ஆழம் குறைவான நீர்ப்பகுதிகளிலும் சதுப்பு நிலங்களும் தான் அதிக அளவில் காணப்படும். இந்த பறவை மீன்களை மட்டுமே அதிக அளவு சாப்பிடும். தனது கூட்டத்தையும் வாழ்விடத்தையும் பாதுகாப்பது ஆண் பறவையோட பொறுப்பாகும். இந்த பறவைகள் போடக்கூடிய முட்டைகளை அடகாப்பதிலும் குஞ்சுகள் பறிப்பதிலும் ஆணும் பெண்ணும் சம பங்கு எடுக்கும். இந்த பறவை ஆபத்து காலங்களில் தனது குஞ்சுகளை பாதுகாத்துக்கொள்ள உயிர் போன மாதிரி நடிக்குங்க. ரைட் சைட் பாதையில் கடைசியாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி கடைசியாக ஒரு கேட் இருக்குங்க. அந்த கேட்டுக்கு பக்கத்தில் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். அதில் ஏறி பைனாகுலரில் பார்த்தா பறவைகள்லாம் தெரியுங்க. இங்கே இருக்கிற பறவைகள் அதிகமாக கூட்டமாக பயணம் பண்ணி அதனோட வாழ்விடத்தை மாற்றி அமைச்சுக்கும். இந்த பறவைகள் சரணாலயத்தோட ஊர் பேரை ஃபோட்டோ ஷூட் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் பறவைகள் சரணாலயம்னு பார்த்தீங்கன்னா வேட்டங்குடி, வேடந்தாங்கல், காரைவெட்டி, சிற்றங்குடி, வடுவூர், காரைக்கிடி, காஞ்சிராங்குளம், காலுவேலி, மேல்மனூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், கூந்தங்குளம், காலுவேலின்னு சொல்லிட்டு அதிகமான பறவைகள் சரணாலயம் இருக்குது. அதுலேயும் ஒன்று தான் இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தில் காலையில் நேரமாக வந்தீங்கன்னா
பறவை கூட்டங்கள் அதனுடைய இரையை தேடுறதுக்கு அதனுடைய கூட்டை விட்டு கிளம்பும். அப்போ தான் அதிகமான பறவை இனங்களை நம்ம பார்க்க முடியும். மதிய நேரம் வந்தீங்கன்னா பறவை கூட்டங்களை நீங்கள் கம்மியாக தான் பார்க்க முடியும். இந்த பறவை இனங்களை கூட்டமாக பார்க்குறப்ப அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். இங்கே இருக்கிற வாத்தினங்களில் ஒன்று முக்குளிப்பான்னு சொல்லுவாங்க. இது குட்டி நீர்மூழ்கி கப்பல்னு சொல்கிறாங்க. இந்த பறவை அதிகமான கூச்ச சுபாவங்களை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. நாம் டிக்கெட் வாங்குற இடத்துக்கு பக்கத்தில் சின்ன குழந்தைகளுக்கான ஃபோட்டோஷூட் ரூமும் இருக்குது. அதில் அற்புதமான இயற்கை காட்சி ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. அதில் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் எல்லோருமே ஒரு முறையாவது பறவைகள் மாதிரி சுதந்திரமாக வாழணும்னு நினச்சிருப்போம். இப்போ இருக்கிற இயந்திரமான வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சோசியல் மீடியாலையும் வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸில் மட்டும்தாங்க பார்க்க முடியுது. இந்த இயந்திர வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து பறவைகளாக மாற அனைவரும் முயற்சி செய்வோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.